நண்பர்கள், இந்த மில்க் பிக்கிஸ சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த பிஸ்கெட்டை பார்த்தாலே எனக்கு ஸ்கூல் டைம் தான் ஞாபகத்துக்கு வரும். அது என்னன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி சிமியோன், மைக்கேல், ஜோஷன் எல்லாருக்குமே வணக்கம். ஸ்கூல் படிக்கிற டைம்ல தான் காலையிலயோ இல்ல சாயந்தரமோ கண்டிப்பா காஃபி இல்லனா இந்த பிஸ்கெட் வீட்ல இருக்கும். அப்படி இல்லனாலும் கடைக்கு போயிட்டு கண்டிப்பா வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா சும்மா சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சு அதுல தான் முக்கி சாப்பிடுவோம். எப்படின்னே தெரியல, தண்ணில தான் முக்கி இருப்போம். ஆனா ஏதோ தேன்ல முக்கி சாப்பிட்ட மாதிரி அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இதெல்லாம் மறக்கவே முடியாது. இதே மாதிரி நாஸ்டாலஜிக்கான விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே சொப்பு சாமான் vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ என்னடா அங்க பாத்துக்கிட்டு இருக்க?